நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது நாங்கள் போர்டு ஓடி போகும்போது கப்பல் எங்கள் பக்கத்தில் ஓடுத ஒரு வீடியோ தான் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் இப்போ ஒரு 10 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும் இது இப்போ எங்களுக்கு கப்பலுக்கும். நாங்கள் கேப்டன்கிட்ட கம்யூனிகேஷன் பண்ண முடியும் எங்களுக்கு. அதாவது வலை இருந்தால் போட்டிருந்தாவது மட்டு போட்டிருந்தாவது கப்பல் மேலோட்டு ஏறும் எங்களை ஒரு சேதம் இருந்துடுச்சுன்னா நாங்கள் கம்யூனிகேஷன் பண்ணுவோம். அதுக்கான எங்களுக்கு ஒயர்லெஸில் தனி சேனல்லாம் இருக்குது. அதில் பேசினா அவங்க மாறி போவாங்க. அந்த வலையில் ஏறாமலோ இல்லை மட்டில் ஏறாமலோ மாறி போவாங்க. சில கேப்டன் மாதிரி ஹெல்ப் பண்ணுவாங்க, சில பேர் அதுக்கு மேலோட்டு தான் யாரும் போவாங்க, அவங்கள பாட பார்த்துட்டு போவாங்க. என்னாலும் பரவாயில்ல, இதான் எங்கள் வாழ்க்கை. பாருங்கள் எவ்வளோ பக்கத்தில் கப்பல் போகிறோன்னு. கண்டெய்னர் கப்பல் இது. இதானப்பா எங்கள் வாழ்க்கை. அவனுக்கு பாட்டுக்கு போவான், நாங்கள் எங்கள் பாட்டுக்கு போவோம். லாரியும் பைக்கும் ரோட்டில் போகிற மாதிரி தான் எங்கள் வாழ்க்கை. தேங்க்யூ மேன்.